நான் சென்னையில் ஒரு ரெப்யூட்டட் ப்ராப்பர்ட்டி டெவலப்பர் மூலம் 25 லட்சம் ரூபாய் செலவில் சிங்கிள் பெட்ரூம் வீடு ஒன்று வாங்க வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். இன்டர்நெட்டில் இது சம்பந்தமான விளம்பரங்களை பார்த்தபோது ஸ்ரீராம் ப்ராப்பர்ட்டிஸ் விளம்பரத்தில் குடுவாஞ்சேரி அருகில் ஒரு ப்ராஜெக்ட் இருப்பது தெரிந்தது. உடனே ஆன்லைன் ஃபார்மில் ஃபில்அப் செய்து இந்த விவரங்களை அனுப்பியவுடன் ஸ்ரீராம் ப்ராப்பர்ட்டி சேல்ஸ் டீமிலிருந்து கோபிகிருஷ்ணா என்பவர் என்னை தொலைபேசி மூலமாகவும் வாட்ஸ்அப் மூலமும் தொடர்பு கொண்டார். பின்பு அவர் ஒரு ப்ராஜெக்ட் ப்ரெசன்டேஷன் ஒன்று தொலைபேசி மூலமாகவே வழங்கினார். அன்று மாலையே அவர் என்னை ப்ராஜெக்ட் சைட்டுக்கு அழைத்து சென்று அங்கே பேட்டரி கார் மூலம் அந்த 36 ஏக்கர் கேம்பஸ் முழுவதையும் அங்கே உள்ள வசதிகளையும் காட்டினார். அங்கே இருந்த கோயில், மருத்துவமனை, ரெக்ரியேஷன் ஃபெசிலிட்டிஸ், கிளப்ஹவுஸ், விளையாட்டு வசதிகள். பின்பு அன்றே நான் எனக்கு தேவையான அந்த 7 மாடியில் எனக்கு பிடித்த ஒரு இடத்தில் அமைந்திருந்த ஒரு ஃப்ளாட் புக் செய்து முன்பணமும் செலுத்தினேன்.